हेलो फ्रेंड्स रोमे टेस्टियान रोमे ईसिया सेकूर क्रीमी चिकन ग्रेवी एप्ली पड़ेद पाकपर रेसिपी पड़क और पेन हीट पड़को अपून अल्वक सूड़ पड़को एन सूडान अंज मिग सेको और निम्षद फ्रे पड़ो இதுகூட கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயம் 1 கப் அளவுக்கு சேர்த்து வதக்கிக்கோங்க வெங்காயம் பாதி வதங்கினதும் அது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போற வரைக்கும் இத வதக்கிக்கோங்க அடுத்ததா இது கூட ரெண்டு பச்சை மிளகாயை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க தேவையான அளவுக்கு உப்பு இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் அரை ஸ்பூன் அளவுக்கு சீரக தூள் ஒரு ஸ்பூன் கரம் மசாலா கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் மசாலாலாம் சேர்த்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் ட்ரையா இருக்கும் அதனால இது கூட கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து கொதிக்க விடுங்க ஒரு 2-3 நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த தண்ணி வந்து நல்லா உறிஞ்சிரும் அதுக்கு அப்புறமா இதல கட் பண்ணி வச்சிருக்க சிக்கன் 1/2 கிலோ அளவுக்கு சேர்த்துக்கோங்க சிக்கன் அதோட கலர் நல்லா ஒயிட் கலர்ல வர வரைக்கும் வதக்கிக்கோங்க இது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாம் அடுத்ததா இது கூட 1 கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க தேங்காய் பால் சேர்த்ததுக்கு அப்புறமா கூட தண்ணி ஏதும் சேர்க்காம இந்த தேங்காய் பால்லயே சிக்கன் வந்துட்டு நல்லா வேகணும் தேங்காய் பால் கொதிச்சிட்டு இருக்கும்போது இது கூட ஒரு 1/2 கப் அளவுக்கு கட் பண்ணி வச்சிருக்க தக்காளியை சேர்த்துக்கோங்க இந்த ரெசிபிக்கு வந்துட்டு நான் தக்காளி சேர்க்க வேண்டாம்னு தான் நினைச்சேன் ஆனா கொஞ்சம் புளிப்பு இருந்தா நல்லா இருக்க மாதிரி இருந்தது அதனால நான் இந்த டைம்ல வந்துட்டு தக்காளி சேர்த்திருக்கேன் இதுக்கு அப்புறமா இந்த தேங்காய் பால் வந்து நல்லா கொதிச்சு அது கொஞ்சம் திக்கா ஆகி வரும் அந்த டைம்ல நமக்கு சிக்கன் அந்த தக்காளி எல்லாமே நல்லாவே வெந்திருக்கும் அடுத்த 5-10 மினிட்ஸ்ல நமக்கு நல்ல திக்கான கிரேவி கிடைச்சிருச்சு இதுக்கு மேல நீங்க கொத்தமல்லி தழை தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு சர்வ் பண்ணலாம் இந்த கிரேவி பாத்தீங்கன்னா மசாலாஸ் வந்து கம்மியா தான் சேர்த்திருக்கோம் ரொம்பவே லைட்டா இருக்கும் அதே நேரத்துல கொஞ்சம் ரிச்சாவும் ரொம்பவே டேஸ்டியாவும் இருக்கும் இது வந்துட்டு சப்பாத்தி நான் இதுக்கெல்லாம் ரொம்பவே பெர்ஃபெக்ட்டான சைட் டிஷ் இது நீங்களும் இத கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க Thank you for watching.